வணக்கம். தமிழக அரசின் ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் லாகின்ல வந்து ஒரு கோச்சாக எப்படி லாகின் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். tnsports.org.in அப்படிங்கிற இணையதளத்தை ஓப்பன் பண்ணிக்கிறோம். இதில் பார்த்தா லாகின் பேஜ் இருக்கும். இந்த லாகின் பேஜில் வந்து கோச், பிளேயர், பப்ளிக்காக லாகின் பண்ணிக்கலாம். நம்ம கோச் லாகின் எப்படி லாகின் பண்ணுறது பார்க்கலாம். அப்போ கோச் வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் தான் அவங்கள வந்து அவங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணுவாங்க. க்ரியேட் பண்ணி கோச் கொடுப்பாங்க. அந்த லாகினில் வந்து அவங்க மெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க, பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க. அவங்க கொடுத்த மெயில் ஐடி வந்து இங்கே கொடுத்துக்கலாம், இன்புட்டாக கொடுத்துக்கலாம். இது மாதிரி மெயில் ஐடி கொடுத்துட்டு பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் பட்டனை கிளிக் பண்ணுன்னா பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ லாகின் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த காம்படிஷனுடைய என்னென்ன ஈவெண்ட்ஸோ எல்லாமே வந்து நமக்கு டேஷ்போர்டில் தெரியும். நம்ம கோச் பார்த்துக்கலாம். இந்த கோச்சோடைய நேமு, அவர் என்ன கேமுக்கு வந்து கோச்சாக இருக்காங்க அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த ஹோம் பேஜில் நம்ம இதில் பார்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இவருக்கு இன்பாக்ஸ் பேஜில் வந்து நம்மளுக்கு என்ன வந்திருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸ் அனுப்பக்கூடிய நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே, கேமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்திருக்கும். இதோடைய டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு அவருக்கு உண்டான பிளேயர்ஸ்கிட்ட வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். இது மாதிரி நம்ம இந்த கேம் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் மூலிமா வந்திருக்கு, இது மாதிரி கேம்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பிளேயருக்கு வந்து அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்கன்னா அந்த பிளேயர்ஸ் வந்து அவங்களுடைய லாகின் பேஜில் போயிட்டு லாகின் பண்ணி அந்த கேமுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். கேமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் தான் இந்த இன்பாக்ஸ் பேஜில் வரும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து சர்க்குலர் பேஜில் அப்படி தான் நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ்லேருந்து அனுப்பக்கூடிய நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கும். அதில் நம்ம பார்த்துக்கலாம். அவங்க அடுத்து சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு இருக்குது. இந்த கோச் வந்து பார்த்திங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இவர் ஒரு அத்லெட்டிக் கோச்சாக இருப்பார். பட் ஆனால் அவருக்கு வந்து மற்ற கேமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன்ஸ் வரணும் ஒரு விருப்பப்பட்டாங்கன்னா இதில் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கலாம். கேமை வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கலாம். அது என்னென்ன கேம் வேணும் அப்படின்னா என்னென்ன கேமுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படிங்கிறத இவர் இங்கே சூஸ் பண்ணது தகுந்த மாதிரி அங்கே கேமுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கண்டினியூவாக அவருடைய பேஜுக்கு, இன்பாக்ஸ் பேஜுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதை செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் கேம் எல்லாமே சேவ் ஆகிடும். ஃப்யூச்சரில் வந்து அவருக்கு இந்த கேமுக்கு உண்டான எல்லா நோட்டிஃபிகேஷனும் வந்து இன்பாக்ஸில் அவருக்கு வந்துடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் வேணும். இந்த வீடியோஸ் மெனுவில் பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸ் சென்ட் பண்ணக்கூடிய கேம் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே வந்து இந்த பேஜில் வந்திருக்கும். இதை வந்து அவங்க வியூ பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்ததாக பார்க்க வேண்டிய பேஜ் பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் பேஜ். இந்த ப்ரொஃபைல் பேஜில் பார்த்திங்கன்னா அந்த கோச்சோடைய பேசிக் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்திருக்கும். அது அவருடைய நேமு, என்ன கேமில் வந்து அவர் கோச்சாக இருக்காங்க அந்த கேமுடைய நேம் வந்துடும். ப்ரொஃபைலில் பார்த்திங்கன்னா பேசிக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும், அவங்களுடைய ஆதார் நம்பர். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட், தாலுக்கா இது எல்லாமே வந்திருக்கும். அவருடைய ஃபுல் பேஜும் பார்க்கணும் அப்படின்னா அவர் மோர் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டாருன்னா அவருடைய ஃபுல் ப்ரொஃபைலும் வந்து ஒரு வியூ பண்ணி பார்த்துக்கலாம். இந்த பேஜில் ஒரு டவுன்லோடும் பண்ணிக்கலாம். அடுத்ததாக சேஞ்ச் பாஸ்வேர்டுங்கிற அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் பாஸ்வேர்டை வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் கரண்ட் பாஸ்வேர்டு அப்படிங்கிறது வந்து நீங்கள் லாகின் பண்ணும்போது இப்போ கரண்ட்டாக லாகின் பண்ணும்போது என்ன பாஸ்வேர்டு யூஸ் பண்ணுறீங்க அந்த பாஸ்வேர்டை வந்து கொடுக்கணும். நியூ பாஸ்வேர்டை கொடுத்துட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணக்கூடிய பாஸ்வேர்டு கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பாஸ்வேர்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து சேஞ்ச் ஆகிடும். இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த வீடியோவில் இப்போ வரைக்கும் பார்த்துருக்கோம் அப்படின்னா ஒரு கோச்சை எப்படி லாகின் பண்ணுறது, அந்த கோச்சுக்கு வந்து இன்பாக்ஸில் அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ்லேருந்து எப்படி அவங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும் அதை அவர் எப்படி வியூ பண்ணி பார்த்துட்டு அவங்களுடைய பிளேயருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்புறம் என்னென்ன கேமுக்கெலாம் ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரணும் அப்படிங்கிறத வந்து அவர் சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கூடிய ஆப்ஷன் இங்கே இருக்குது. அப்புறம் கேமோட வீடியோஸும் பார்த்துக்கலாம். ப்ரொஃபைலும் வந்து ஒரு அப்டேட் பண்ணிக்கலாம், பாஸ்வேர்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது இதனுடைய இதில் கோச்சோட லாகின் இருக்குது. இதை பற்றிக்கூடிய ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸு, கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு கீழே வந்து நீங்கள் வந்து அதை நீங்கள் தெரிவிக்கலாம். நன்றி. வணக்கம். தமிழக அரசின் ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் லாகினில் வந்து ஒரு கோச்சாக எப்படி லாகின் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். tnsports.org.in அப்படிங்கிற இணையதளத்தை ஓப்பன் பண்ணிக்கிறோம். இதில் பார்த்தா லாகின் பேஜ் இருக்கும். இந்த லாகின் பேஜில் வந்து கோச், பிளேயர், பப்ளிக்காக லாகின் பண்ணிக்கலாம். நம்ம கோச் லாகின் எப்படி லாகின் பண்ணுறது பார்க்கலாம். அப்போ கோச் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் தான் அவங்கள வந்து அவங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணுவாங்க. க்ரியேட் பண்ணி கோச் கொடுப்பாங்க. அந்த லாகினில் வந்து அவங்க மெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க, பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க. அவங்க கொடுத்த மெயில் ஐடி வந்து இங்கே கொடுத்துக்கலாம், இன்புட்டாக கொடுத்துக்கலாம்.
இது மாதிரி மெயில் ஐடி கொடுத்துட்டு பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் பட்டனை கிளிக் பண்ணினா பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ லாகின் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம இந்த காம்படிஷனுடைய என்னென்ன ஈவெண்ட்ஸோ எல்லாமே வந்து நமக்கு டேஷ்போர்டில் தெரியும். நம்ம கோச் பார்த்துக்கலாம். இந்த கோச்சோடைய நேமு, அவர் என்ன கேமுக்கு வந்து கோச்சாக இருக்காங்க அப்படிங்கிறது வந்து நம்ம அதோடைய ஹோம் பேஜில் நம்ம இதில் பார்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இவருக்கு இன்பாக்ஸ் பேஜில் வந்து நம்மளுக்கு என்ன வந்திருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸ் அனுப்பக்கூடிய நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே கேமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்திருக்கும். இதோடைய டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு அவருக்கு உண்டான பிளேயர்ஸ்கிட்ட வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். இது மாதிரி நம்ம இந்த கேம் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் மூலிமா வந்திருக்கு, இது மாதிரி கேம்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம பிளேயருக்கு வந்து அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்கன்னா அந்த பிளேயர்ஸ் வந்து அவங்களுடைய லாகின் பேஜில் போயிட்டு லாகின் பண்ணி அந்த கேமுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். கேமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் தான் இந்த இன்பாக்ஸ் பேஜில் வரும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது வந்து சர்க்குலர் பேஜில் அப்படி தான் நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ்லேருந்து அனுப்பக்கூடிய நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்து வந்திருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கலாம் அவங்க. அடுத்து சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு இருக்குது. இந்த கோச் வந்து பார்த்திங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு அத்லெட்டிக் கோச்சாக இருப்பார். பட் ஆனால் அவருக்கு வந்து மற்ற கேமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன்ஸ் வரணும் ஒரு விருப்பப்பட்டாங்கன்னா இதில் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கலாம். கேமை வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கலாம். அது என்னென்ன கேம் வேணும் அப்படின்னு வேணும் அப்படின்னா என்னென்ன கேமுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படிங்கிறத இவர் நீங்கள் சூஸ் பண்ணதுக்கு தகுந்த மாதிரி அங்கே கேமுக்குள்ள நோட்டிஃபிகேஷன் வந்து கண்டினியூவாக அவருடைய பேஜுக்கு இன்பாக்ஸ் பேஜுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதை செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் கேம் எல்லாமே சேவ் ஆகிடும். ஃப்யூச்சரில் வந்து அவருக்கு இந்த கேமுக்கு உண்டான எல்லா நோட்டிஃபிகேஷனும் வந்து இன்பாக்ஸில் அவருக்கு வந்துடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் வேணும். இந்த வீடியோஸ் மேனில் பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸ் சென்ட் பண்ணக்கூடிய கேம் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே வந்து இந்த பேஜில் வந்திருக்கும். இதை வந்து அவங்க வியூ பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்ததாக பார்க்க வேண்டிய பேஜ் பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் பேஜ். இந்த ப்ரொஃபைல் பேஜில் பார்த்திங்கன்னா அந்த கோச்சோடைய பேசிக் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்திருக்கும். அது அவருடைய நேமு, என்ன கேமில் வந்து அவர் கோச்சாக இருக்காங்க அந்த கேமுடைய நேம் வந்துடும். ப்ரொஃபைலில் பார்த்திங்கன்னா பேசிக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும், அவங்களுடைய ஆதார் நம்பர். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் தாலுக்கா இது எல்லாமே வந்திருக்கும். அவருடைய ஃபுல் பேஜும் பார்க்கணும் அப்படின்னா அவர் மோர் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டாருன்னா அவருடைய ஃபுல் ப்ரொஃபைலும் வந்து அவர் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். இந்த பேஜில் ஒரு டவுன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக சேஞ்ச் பாஸ்வேர்டுங்கிற அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் பாஸ்வேர்டை வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் கரண்ட் பாஸ்வேர்டு அப்படிங்கிறது வந்து நீங்கள் லாகின் பண்ணும்போது இப்போ கரண்ட்டாக லாகின் பண்ணுவோம் என்ன பாஸ்வேர்டு யூஸ் பண்ணுறீங்க அந்த பாஸ்வேர்டை வந்து கொடுக்கணும். நியூ பாஸ்வேர்டை கொடுத்துட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணக்கூடிய பாஸ்வேர்டு கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பாஸ்வேர்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து சேஞ்ச் ஆகிடும். இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த வீடியோவில் இப்போ வரைக்கும் பார்த்துருக்கோம் அப்படின்னா ஒரு கோச்சை எப்படி லாகின் பண்ணுறது, அந்த கோச்சுக்கு வந்து இன்பாக்ஸில் அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ்லேருந்து எப்படி அவங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும் அதை அவர் எப்படி வியூ பண்ணி பார்த்துட்டு அவங்களுடைய பிளேயருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்புறம் என்னென்ன கேமுக்கெலாம் ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரணும் அப்படிங்கிறத வந்து அவர் சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கூடிய ஆப்ஷன் இங்கே இருக்குது. அப்புறம் கேமோட வீடியோஸும் பார்த்துக்கலாம். ப்ரொஃபைலும் வந்து ஒரு அப்டேட் பண்ணிக்கலாம், பாஸ்வேர்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது இந்த இதில் கோச்சோட லாகின் இருக்குது. இதை பற்றிக்கூடிய ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸு கமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு கீழே வந்து நீங்கள் வந்து அதை நீங்கள் தெரிவிக்கலாம். நன்றி.